Curious-இன் அதிரடி ஆடி சேல் 70% வரை தள்ளுபடி. Curious, இது நம்ம ஃபேமிலி. உங்களை ஆட சொல்லலாம் நினைச்சேன். வர்ணம் பூசுவதற்கு மட்டுமல்ல, உங்கள் வீட்டை பாதுகாக்கவும் ரூபிலெக்ஸ் பெயிண்ட்ஸ். அடுத்ததாக தமிழ் சினிமாவில் கொஞ்ச காலம் ஆயிடுச்சு ஒரு முழுமையான நடிகையை பார்த்து. அதாவது கேமரா அவங்க முகத்தை பார்த்த உடனே கேமராக்கு லவ் வரணும். நடிப்பு அப்படின்னா அதில் இருக்கிற எல்லா ஆர்க்கையும் அவங்க முகத்தில் கொண்டு வர முடியும். அதாவது ஒரு பப்ளி கேர்லேருந்து ஒரு இமோஷ்னல் சீன் வரைக்கும் ஷீ கேன் பிரிங் இட் வித் ஈஸ். அண்ட் தென் டான்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஓ ஷீ இஸ் சச் அ கிரேஸ்ஃபுல் டான்சர். ஷீ இஸ் அ கம்ப்ளீட் ஆக்டர். இன்றைக்கி தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லாமல் மலையாளம், தெலுங்கு, கன்னடா, கொஞ்ச நாளில் ஹிந்தி, இந்த மாதிரி எல்லா மொழியிலையும் கொடி கட்டி பறப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட லெட்ஸ் வெல்கம் மமிதா பாய்ஜு. கேக்குதா? சூப்பர். Please, Mamitha, what do you want to say to your fans? Vanakkam Coimbatore. First of all, I'm so happy to be here with you all at Hindustan College, Coimbatore, and this energy is amazing. உங்களை எல்லாரும் பார்த்து ரொம்ப சந்தோஷம் ஆகுது. And Didi ma'am, thank you so much for hosting us so beautifully. Thank you, my pleasure. First of all, a huge thanks to Sitara Entertainments, Nagavamsi sir, for giving me this opportunity and believing in me, and for welcoming me. And my director, Venki sir, thank you so much for guiding me so beautifully. Thank you so much for giving me Maddie. I hope I've done justice to the character. I've admired your works and you're such a cool director. I would love to work with you again and again. And of course, Suriya sir, enna solradhu. ஒரு வாட்டி சான்ஸ் மிஸ் ஆயிடுச்சு அண்ட் இந்த வாட்டி கடவுள் எனக்கு அது கொடுத்துச்சு. இட்ஸ் ஸோ அமேசிங் டு ஒர்க் வித் யூ சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நீங்கள் உங்களை பார்த்து நான் நிறைய ஒப்சர்வ் பண்ணியிருக்கேன், நிறைய லேர்ன் பண்ணியிருக்கேன். யோர் டிசிப்ளின், த வே யூ அப்ரோச்சஸ் scene, the way he is off screen, ellame romba it's such an inspiration. You are such an inspiration to all of us. Thank you for being such a genuine, amazing co-star. Thank you so much, sir. And GV sir, we are collaborating again, and I hope you all loved our songs as much as I do, because எனக்கு வந்து இந்த இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும்போது, எனக்கு இந்த மாதிரி ஒரு ஃபிலிமில் ஃபஸ்ட்டு சிங்கிள்ஸ் வரும்போது, I never thought it will be one of my song. So I felt really grateful and blessed. Thank you so much, GV sir. And Sunil சாரும் சூர்யா சாரும் செட்டில் ரொம்ப ஃபன்னாக இருப்பாங்க. இட்ஸ் லைக் தேவ் பீன் ஃப்ரெண்ட்ஸ் ஃபார் அ வெரி லாங் டைம், அண்ட் அவங்க கெமிஸ்ட்ரி இஸ் டூ குட். இட்ஸ் லைக் ஆஃப் ஸ்க்ரீன் அண்ட் ஆன் ஸ்க்ரீன், இட்ஸ் டூ குட். And we are missing Radhika ma'am here. She was such a sweetheart.
ஒரு மென்டராக எனக்கு அந்த செட்டில் இருந்தாங்க. அண்ட் டு பி அரவுண்ட் ஹர் இட் செல்ஃப் லைக் மேம் இருந்தால் நான் அவங்க கூடயே அவங்க லைக் வி ஆர் மோர் லைக் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஐ எம் மிஸ்ஸிங் ஹர் நவ். பட் யா எனிவே லைக் இங்கே நிற்கும்போது உங்களை எல்லாரும் பார்க்கும்போது ஐ எம் ஃபீலிங் ஸோ ஹாப்பி அண்ட் பிளெஸ்ட். வேறு என்ன சொல்லணும்? யா அவ்வளோதான். ஸோ April 14th நம்ம படம் ரிலீஸ் ஆக போகுது. August 14th சாரி ஆகஸ்ட். ஐ எம் ஸோ நர்வஸ். அதனால தான் சாரி. August 14th நம்ம படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ ப்ளீஸ் டூ வாட்ச் அண்ட் சப்போர்ட் அஸ். யா have to check. மமிதா உங்ககிட்ட சொல்லியே ஆகணும், you're such a complete actress. நீங்கள் அவ்வளோ அழகாக நடிக்கிறீங்க, அவ்வளோ அழகாக ஆடுறீங்க, மாடர்னில் இருந்து ஒரு ரூட்டட் கேரக்டர் வரைக்கும் அவ்வளோ அழகாக பண்ணுறீங்க. we are so proud of you and we all are fans. I'm a fan. Thank you so much. அவ்வளோ அழகாக நடிக்கிறீங்க. ஸோ உங்ககிட்ட ஒரு கேள்வி, எவ்வளோ பேருக்கு இங்கே வந்து மமிதா மேலே ஒரு க்ரஷ் இருக்கு? அதுக்கு இப்போ ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாரும் கம்முன்னு உட்காருங்க. மமிதா, உங்களுக்கு சைல்ட்ஹுட்ல யார் மேலே க்ரஷ் இருந்தது? So I think I'm living many நிறைய கேர்ள்ஸோட ட்ரீம்ஸ் தான் நான் இப்போ லீவ் பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். சொல்லுங்க. சூர்யா சார் ஃப்ரம் கஜினி ஆல்மோஸ்ட். Okay, that's nice. And நீங்க சொன்ன மாதிரி ராதிகா மேம், we really miss you at this point, and she also had praises for you, and we all know what a fantabulous actor she is. Such a gem to our industry. அவங்க வந்து எங்களோட இண்டஸ்ட்ரியில் இருக்கிறது, ஒரு தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து ராதிகா மேம் வந்தாங்கன்னு சொல்கிறது எங்கள் எல்லாருக்கும் அவ்வளோ பெருமையான ஒரு விஷயம். அண்ட் இட்ஸ் சச் அ ஆனர் டு பி ஷேரிங் ஸ்பேஸ் வித் ஹர். ஸோ தேங்க்யூ. உங்களை ஆட சொல்லலாம்னு நினச்சேன், பட் நீங்கள் ஏற்கனவே ஆடிட்டீங்கல்ல அந்த பாட்டுக்கு. இன்னொரு வாட்டி ஆட வைக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். இஸ் தட் ஓகே? ஓகே, தேங்க் யூ so much. Thank you. கிரியாஸின் அதிரடி ஆடி சேல் 70% வரை தள்ளுபடி. கிரியாஸ், இது நம்ம ஃபேமிலி. வர்ணம் பூசுவதற்கு மட்டுமல்ல, உங்கள் வீட்டை பாதுகாக்கவும் ரூபிலெக்ஸ் பெயிண்ட்ஸ்.